ஆடுகளுடன் நடந்த தாவீதை ஆட்டு மந்தையை விட்டு எடுத்து உயர்த்தினீரே. தனியே இருந்த அவரை நீர் தனியாக விடவில்லை. மந்தை மேய்த்த அவரை மகுடம் அணிய வைத்தீர். கைகளில் கம்பு இருந்தது, இதயத்தில் விசுவாசம் இருந்தது. கல்லை ஆயுதமாக்கி கர்த்தரை கவசமாக்கி நடந்தார். மனிதர் மறந்த இடத்தில் நீர் அவரை நினைத்தீர். மௌனத்தில் இருந்த குரலை சங்கீதமாக உலகிற்கு கொடுத்தீர். மறைவில் இருந்த இடத்திலிருந்து அழைத்து உயர்த்தினீர். உம் சித்தம் நிறைவேறும் பாதையில் தாவீதை நீரே நடத்தினீர். மாலை கதிரில் மௌன இசை, மௌனம் பேசும் சங்கீதம். கையில் வீணை, கண்களில் கனவு, இதயம் தேடும் தெய்வீக ஓசை. மேய்ப்பனின் பாதம் மண்ணில் பதியும். ஆடுகள் போல் கவலைகள் பின்னால் ஒளியின் வழியில் நடைபோட, இறைவன் சத்தம் உள்ளத்தில் ஒலிக்க, சொற்கள் இல்லா ஜபம் இது, கண்ணீர் இல்லா சங்கீதம் அது. ஆடுகளின் பின்னே நடந்த தாவீதை அரசனாய் மாற்றிய தேவன் உன்னையும் உயர்த்த வல்லவராயிருக்கிறார். மறைவில் நீ அழுத நாட்கள் மகுடத்தின் பாதையாக மாறும். மனிதர் உன்னை புறக்கணித்தாலும் தேவன் உன்னை தேர்ந்தெடுத்துள்ளார். காத்திருப்பின் காலங்கள் சூரியன் போல் ஒளிரும். நீ விசுவாசத்தில் நிலைத்தால் வாக்குத்தத்தம் நிச்சயம் நிறைவேறும். ஆமென்.